அதிமுக திமுகவுக்கு இணையாக நாம் தமிழர் கட்சியும் பிரச்சார கோதாவில் குதித்துள்ளது. ஈரோடு கிழக்கு தொகுதியில் நாம் தமிழர் கட்சியின் சீமானும் அவரது தம்பிகளும் தீயாய் ஓட்டு வேட்டையில் இறங்கியுள்ளனர். ஈரோடு கிழக்கு தொகுதி இடைத்தேர்தலில் நாம் தமிழர் கட்சியின் வேட்பாளராக மேனகா போட்டியிடுகிறார். இதனைத் தொடர்ந்து நாம் தமிழர் கட்சி வேட்பாளர் மேனகாவை ஆதரித்து அக்கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் சூரம்பட்டி, திருநகர் காலனி ஆகிய பகுதிகளில் பிரச்சாரம் மேற்கொண்டார். சூரம்பட்டியிலிருந்து வேட்பாளர் மேனகா மற்றும் அக்கட்சி நிர்வாகிகள் திறந்தவெளி பிரச்சார வாகனத்தில் திருநகர் காலனி வரை ஊர்வலமாக சென்று கரும்பு விவசாய சின்னத்திற்கு வாக்குகளை சேகரித்தார். முன்னதாக செய்தியாளர்களிடம் சீமான் சொல்லும் போது, கடந்த முறை தேர்தலில் வாக்கு சதவிகிதத்தில் நாம் தமிழர் கட்சி 3ஆம் இடம் பிடித்தது. இப்பவும் 3வது இடத்திலேயே இருக்க முடியாது, முன்னேறி போக வேண்டும். அதற்காகவே இடைத்தேர்தலில் போட்டியிடுகிறோம். வெற்றிக்கு ஒரே வழி உழைப்புதான். அவர்களிடம் பணம் இருக்கிறது, என்னிடம் மானமுள்ள இனம் இருக்கிறது. அவர்களிடம் காசு இருக்கிறது, என்னிடம் கருத்து இருக்கிறது. என்னிடம் கோடிகள் இல்லை, கொள்கைகள் இருக்கிறது என்று தெரிவித்து தன்னுடைய பிரச்சாரத்தை துவங்கினார். அதேபோல் திருநகர் பகுதியில் நாம் தமிழர் கட்சியின் பொதுக்கூட்டம் நடந்தது. அப்போது மேடையில் பேசிய சீமான் பாட்டு பாடி வாக்கு சேகரித்தது பொதுமக்களை ஈர்த்திருந்தது. அதிமுகவுக்கும் திமுகவுக்கும் மாற்று கட்சியே நாங்கள்தான் என்று கூறிய சீமான், இந்த இரண்டு கட்சிக்கும் ஓட்டு போடும் மக்கள் தோற்று போனவர்கள்தான் என்று காட்டமாக கூறியிருந்தார். மேலும் திமுக அரசு மீதான பல்வேறு குற்றச்சாட்டுகளையும் புகார்களையும் வரிசைப்படுத்தி ஆவேசமாக சீறியிருந்தார். இதையடுத்து சீமான் மேடையிலேயே திடீரென பாட்டும் பாடினார். சினிமா பாட்டு மெட்டிலேயே ஓட்டு போட போற பெண்ணே ஒதுங்கி நிக்காதே, கண்ட கண்ட சின்னம் கண்டு கலங்கி நிக்காதே, ஓட்டு போட போற அக்கா, ஓட்டு போட போற அப்பா, ஓட்டு போட போற அம்மா ஒதுங்கி நிக்காதே, உழைக்கும் மக்கள் சின்னம் அது விவசாய சின்னம் என்று மேடையிலேயே பாடியதுமே கூடியிருந்த கூட்டத்தினர் கைகளை தட்டியும் விசில் அடித்தும் ஆரவாரம் செய்தனர். அதேபோல தொகுதி முழுக்க நாம் தமிழர் கட்சி பிரமுகர்கள் ஓடி ஓடி சென்று பொதுமக்களிடம் வாக்குகளை சேகரித்தனர். குறிப்பாக அக்கட்சியின் முக்கிய உறுப்பினர் காளியம்மாள் வீடு வீடாக சென்று இயல்பாக பேசி வாக்கு கேட்டார். அங்குள்ள தெரு ஒன்றில் நடந்து சென்றபோது எதிரே வந்த பாட்டியிடம், இத்தனை வருஷமா அவங்களுக்கு ஓட்டு போட்டுட்டே இருக்கீங்களே, இங்க பாருங்க, இந்த சாக்கடைய பாருங்க, எப்படி இருக்கு, சரி பண்ணாங்களா யாராவது? அதனால இந்த முறை எங்க கட்சிக்கு ஓட்டு போடுங்க, மாற்றி யோசிங்கன்னு கேஷுவலா பேசி வாக்கு கேட்டபடி சென்றார் நாம் தமிழர் கட்சியினர்.